ரெய்னி சீசன் அவேர்னஸ். மழைக்காலங்களில் நம்மை பாதுகாத்து கொள்ளும் முறைகள். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்கிறார் வள்ளுவர். இப்போ பருவமழை பெய்ய தொடங்கிடுச்சு. மகிழ்ச்சிதான். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் மகிழ்ச்சிதான். நீரின்றி இந்த நீள் உலகம் இல்லை. மேலும் மழைநீர் தூய்மையானது. ஆனால் அம்மழைத்துளிகள் எந்த இடத்தில் விழுகிறதோ அந்த இடத்தின் தன்மையை அது பெற்றுவிடுகிறது. இந்த மழைக்காலங்களில் நம்ம உடலை எவ்வாறு பாதுகாத்து கொள்ளணும் என்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வருமுன் காப்போம் என்னும் பொன்மொழிக்கேற்ப மாடிகளில் விழும் மழைநீரை வடிகால்கள் மூலமாக நம்ம கிணற்றுக்கு விடலாம். இதனால் நிலத்தடி நீர்மட்டம் உயரும். இவ்வாறாக உதவும் மழைநீர் நம்முடைய கவனமின்மை காரணமாக பலவிதமான நோய்களை தோற்றுவிக்கின்றனர். ஆமாம், நம்ம வீட்டின் மாடியிலோ பக்கவாட்டிலோ வீசி எறியும் தேவையற்ற தெர்மாக்கோல் அட்டைகள், நெகிழி பைகள், டயர்கள், தேங்காய் ஓடுகள், பிளாஸ்டிக் பாத்திரங்கள், நீரை உறிஞ்சா தன்மையை கொண்ட பொருள்களில் மழைநீர் தேங்கி நிற்கும். அதனை நாம் கவனிக்க மாட்டோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு அது கொசுக்களின் இருப்பிடமாக மாறுகிறது. அதிலிருந்து உருவாகும் கொசுக்களின் பெருக்கத்தினால் பலவிதமான நோய்களான மலேரியா, டெங்கு, காலரா, டைஃபாய்டு போன்ற நோய்கள் மனிதர்களை தாக்குகின்றன. நாம் பயன்படுத்தும் நீரை மூடியினால் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் பாதுகாப்பாக இல்லாவிட்டால் மழைக்காலங்களில் காய்ச்சல் மற்றும் சளி தொல்லைகள் அதிகமாக ஏற்படும். அந்த மழைநீரை தேங்காமல் அப்புறப்படுத்த வேண்டும். பிறகு மழைக்காலங்களில் நீரை காய்ச்சி குடிக்க வேண்டும். நாம் பயன்படுத்தும் தண்ணீரை மூட வேண்டும். மழைக்காலங்களில் நம் உடலை முழுமையாக மூடி மறைக்கும் ஆடைகளை அணிய வேண்டும். இப்போ நம்ம முக்கியமான ஒன்றை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள் என்னெல்லாம்? தலைவலி, கடுமையான காய்ச்சல், உடல் வலி, கண்ணுக்கு பின்புறம் வலி, தொடர்ச்சியான வாந்தி, வயிற்றுப்போக்கு, மேலும் உடலின் சிவப்பு புள்ளிகள் தோன்றினால் மிகவும் ஆபத்தான நிலை என்று அறிதல் வேண்டும். மழைக்காலங்களில் செல்லும்போது நம்மை பாதுகாத்து கொள்ள ரெயின்கோட் அல்லது குடை எடுத்து செல்ல வேண்டும். மற்றும் இடி மின்னலின் போது மரத்தின் கீழ் நிற்பதோ மின்கம்பங்களின் பக்கமாக செல்வதோ கூடாது. சாலைகளில் செல்லும்போது மேடு பள்ளம் உள்ளதா என்று பார்த்து கவனமாக செல்ல வேண்டும். மேலும் சில நேரங்களில் அதிக காற்று மழை காரணமாக மின்கம்பிகள் அறுந்து சாலைகளில் விழுந்து இருக்கும் ஆபத்து உள்ளதால் சாலையை கடக்கும்போது மிக கவனமாக செல்ல வேண்டும். மழைக்காலங்களில் பழங்கள், காய்கறிகள், கீரைகள் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். சாலையின் ஓரங்களில் விற்கும் உணவுப் பொருட்களை உண்ணக்கூடாது. ஏனெனில் அக்காலங்களில் கொசுக்கள் மிகுதியாக இருக்கும். அவை திறந்து இருக்கும் உணவுப் பொருட்களின் மேல் வந்து அமர்வதால் அதனை உண்ணக்கூடாது. மேலும் மழைக்காலங்களில் மாடிகளில் தாழ்வாரங்களில் உள்ள ஸ்விட்ச் பாக்ஸை குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் ஆன் செய்யக்கூடாது. வருமுன் காப்போம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்னும் பொன்மொழிகளை நினைவில் நிறுத்தி நம்முடைய வாழ்நாளை மகிழ்ச்சியாக வாழ்வோம்.